கவர்மெண்ட் புது ரூல் போட்டிருக்காங்களா? அட என்னது, கவர்மெண்ட் வேலை செய்யற எல்லாருக்குமே சம்பளம் உயர்த்த போறாங்களா? அட நல்ல விஷயம் தான்ப்பா. போன வாட்டி மாதிரி சம்பளத்தை அரைகுறையா சேர்த்து வைக்காம நல்லா சேர்த்து வைக்கலாம். அதே மாதிரி துணி எல்லாம் பிளாட்ஃபார்ம்ல எடுக்காம நல்ல ஷோரூம்லயும் எடுக்கலாம் இந்த வாட்டி. அடுத்த நியூஸ படிக்கலாம். என்னப்பா, பெட்ரோல் விலை 75 காசு உயர்ந்திருக்கா? அதுவும் இல்லாம பால் பாக்கெட் விலை 4 ரூபாய் உயர்த்த போறாங்களா? அட என்னடா இது, வெங்காயம் 100 ரூபாவா? எப்பா, இதுக்காடா எங்களோட சம்பளத்தை உயர்த்தினீங்க? எல்லா சம்பளம் சேர்த்து வைக்காம இதுக்கே போயிடும். அப்புறம் எதுக்குடா சம்பளம் உயர்த்தி? அப்பா, கொஞ்சம் உங்களோட மொபைல் கொடுங்க எனக்கு. டேய், என்னடா உனக்கு போன் வேணுமா? உன் வயசுல எல்லாம் நான் தினமும் ஸ்கூலுக்கு 6 கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு வந்திருப்பேன். அதே மாதிரி என்னோட படிப்பு முடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அதுவும் இல்லாம உங்க தாத்தாவோட ஃபார்ம்ல எல்லாம் வேலை செஞ்சிருக்கேன் நான். ஆனா நீ இந்த வயசுக்கு போன் கேக்குற, என்ன கொடுமைடா அது. சரிப்பா, நீங்க என்னோட வயசுல கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். சரி, என்னோட ஃப்ரெண்ட் அப்பாவும் உங்க ஏஜ் தான். அவரு மெர்சிடிஸ் வண்டி ஓட்டுறாரு. ஆனா நீங்க மட்டும் ஏன்பா இந்த ஓட்ட ஸ்கூட்டர் ஓட்டுறீங்க? டேய், என்னடா நினைக்கிற நீ என்ன இன்சல்ட் பண்ணலாம் பாக்குறியா? அதெல்லாம் முடியாதே. உனக்கு போன் கிடையாது, எதுவும் கிடையாது. போடா, மூடிக்கிட்டு ரூம்ல போய் படி. முதல்ல படிப்பு தான் முக்கியம். போ இங்க இருந்து. என்னப்பா, நீங்க எனக்கு போன் தர மாட்டீங்களா? இருங்க, உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை டிலீட் பண்ணிடுறேன். அப்ப நீங்க எந்த பொண்ணுக்கு ரிக்வெஸ்ட் அனுப்புறீங்களோ நானும் பாக்குறேன். டேய், என்னடா நீ உனக்குள்ள பேசிக்கிற? என்ன வேணும் சொல்லு, சத்தமா சொல்லுடா. என்ன பேசுற சொல்லுடா. இல்லப்பா, நான் ஒன்னும் சொல்ல விரும்பலப்பா. நல்ல வேலை, இதை மட்டும் அவர் கேட்டிருந்தாரு, என்ன உண்டு இல்லாம ஆக்கிருப்பாரு. டேய், அங்க இருந்து போடா. சும்மா தலைவலியாட்டம் இங்கே இருக்கிற. நான் நியூஸ் படிக்கணும். என்னது, மனைவியோட டார்ச்சர் தாங்க முடியாம புருஷன் முனிவர் ஆயிட்டானா? என்னடா இது, மனைவி டார்ச்சர் தாங்கலன்னா புருஷன் முனிவர் ஆவானா? அப்படின்னு நான் தானே ஃபர்ஸ்டா இருக்கணும். இவையா ஆனா? அடடே, இப்படி எல்லாம் ஆவீங்களாடா? சரி, அடுத்த நியூஸ பார்க்கலாம். டிக்டாக் பண்ணும்போது ஒருத்தன் டிரைனேஜ்ல விழுந்தானா? ஏய், டிக்டாக் எல்லாம் ஒரு பைத்தியம் ஆடா. நீங்க எல்லாம் இப்படி தாண்டா திருந்த போறீங்க. ச்சே, எல்லாருமே டிக்டாக்னு கட்டிக்கிட்டாலேறானுங்க, சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும். ஐயா கடவுளே, நீங்க தாப்பா இவங்களை காப்பாத்தணும். என்ன பண்றதுன்னே தெரியல இந்த ஜனங்களுக்கு. டிக்டாக்னு ஒரு பைத்தியம் பிடிச்சிக்கிட்டு இஷ்டத்துக்கு ஆடுறானுங்க, என்னென்னமோ பண்றானுங்க. ச்சே, நீ தாப்பா எங்களை காப்பாத்தணும். இந்த உலகத்திலேயே இந்த கொடூரமான வேலைகள் இந்த இவங்க தாண்டா கண்டுபிடிப்பாங்க. ச்சே. சரி, அடுத்த நியூஸ பார்ப்போம். என்னது, அப்பா கேம் தராதனால போனுக்கு ஆப்பு வச்ச மகனா? அப்படின்னா என்னது, போன் தரலன்னு ஆடுறதுக்கு பையன் அப்பாவை கொண்டுட்டானா? இவனுக்கு வேற நான் போன் தர மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா? டே கௌரா, என்னடா தேடுறங்க சொல்றடே, உனத்தான் என்ன தேடுறடே? அப்பா, நான் கோடாலிக்காக தேடிட்டு இருக்கேன்ப்பா. இங்க தெரியவே இல்லை, நானா எங்கேயோ மறந்து வச்சிருப்பேன். டேய், உனக்கு கோடாலி எதுக்குடா? அதை வச்சு என்ன பண்ண போற? உனக்கு என்ன வேலை இருக்கு எனக்கு சொல்லு முதல்ல. வெட்டுறதுக்குப்பா. டேய், மொபைல் தரலன்னு என்னையே வெட்டுருவியாடா? வெட்டிடுவேன். டேய், என்னடா பேசுற நீ? ஏ மால்தி, ஓ மால்தி, எங்கடி இருக்க? உன்னத்தான். ஓ மால்தி, என்னாச்சு? எதுக்கு நீங்க இப்ப மாலத்தின்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? என்னடி, எது கூப்பிட்டனா? ஃபர்ஸ்ட் உன் பையன் கிட்ட போ, அவன் என்ன சொல்றான்னு கேளு. சுக்குட்டா, நான் என் பையன் சொல்றத அப்புறம் கேக்குறேன். முதல்ல நீங்க சொல்லுங்க, எதுக்கு நீங்க இப்ப என்ன மாலத்தின்னு கூப்பிட்டீங்க? என் பேரு சுருமா. எதுக்கு நீங்க மாலத்தின்னு கூப்பிட்டீங்க? உண்மையை சொல்லுங்க, யாரு மாலதி? மால்தியா? அட என்ன பேசுற நீ? யார் மால்தி? என்ன மால்தி? எனக்கு எதுவும் புரியல. நீ என்ன சொல்ல வர? மால்தியா? என்ன மால்தி? இப்பதான் நீங்க ஏதோ சிங்கம் மாதிரி கத்திட்டு இருக்கீங்க, இப்ப எதுக்கு ஆடு மாதிரி பம்புறீங்க? சொல்லுங்க, யார் அந்த மாலதி? என்னடி இவ்வளவு சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவ்வளவு பெரிய சண்டை ஆக்குற? ஃபர்ஸ்ட் நான் சொல்றது கேளு. என் பேர் ரங்கா ரத்தன்தாஸ். எங்க அப்பா கூப்பிடுறது ரங்கா, என் அம்மா கூப்பிடுறது ரங்கு, என் தாத்தா பாட்டி எல்லாம் ரங்குன்னு கூப்பிடுவாங்க. ஆளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு பிடிச்ச மாதிரி கூப்பிடுவாங்க. அதுல என்னடி தப்பு? எல்லாரும் கூப்பிடுறதுலயும் ஒரு இது இருக்கு. இந்த காமனா பாயிண்ட் என்ன தெரியுமா சொல்லு? என்ன? அவங்க அன்பு. ஓ, காதல். என் அன்பே, இப்ப நீ இருக்கிறது எனக்கு ஒரே ஒரு மனைவி. உன்னை சுரமானு கூப்பிடுவேன், இல்லைன்னா மாலத்தின்னு கூப்பிடுவேன். எப்படி கூப்பிட்டாலும் உன்னை அன்பா தானே கூப்பிடுற. அதுல என்னடி தப்பு இருக்கு? நீயே சொல்ல. இருக்கட்டும், சினிமா டைலாக்லாம் பேசாதீங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க எனக்கு ஒரு சேலை கூட வாங்கி தரல. நீங்க என்ன காதலிக்கிறேன்னு சொன்னதில்ல. இன்னைக்கு மட்டும் எதுக்கு இப்படி கூப்பிடுறீங்க? எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு. எது கூப்பிட்டா? உன் பையனை பத்தி சொல்லத்தான் உன்னை கூப்பிட்டனா? என்ன? கௌரா என்ன பண்ணா?
உங்க பையன் என்ன பண்ணானா, என்ன மொபைல் கேட்ட நான் தரமாட்டேன்னு சொன்னதுக்கு வெட்டிடுவேன்னு சொல்றேன். இப்படி தரலன்னா என்ன சாவடிச்சிருவானா? என்ன கௌரா, இது உண்மையா? ஃபோன் தரலைனா அவரை வெட்டிடுவியா? ஆமா நான் வெட்டிடுவேன் அம்மா. என்ன சொன்ன? இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்லையா? நாங்க இப்படி உன்னை பார்க்க தான் சின்ன வயசுல இருந்து வளர்த்தோமா? இன்னைக்கு நீ ஃபோன் தரலைனா உங்க அப்பாவையே வெட்டிடுவியா? ஐயோ அம்மா, என்னம்மா சொல்ற நீ? நான் ஏம்மா அப்பாவை சாவடிக்கணும்? அப்படி ஒரு நினைப்பு என் கனவுல கூட வராதும்மா. நான் கொய்யாக்கா கிளைய வெட்டுறது பத்தி பேசிட்டு இருக்கேன். டேய், நீ சொல்றது உண்மையாடா? நீ அந்த கொய்யாக்கா கிளைய வெட்டுறது பத்தியாடா பேசுன? அப்பா என்னப்பா நினைக்கிறீங்க? நான் என்ன பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க தானப்பா 2 நாள் முன்னாடி சொன்னீங்க, எப்படி மறந்தீங்க? அந்த கொய்யாக்கா கிளையெல்லாம் உங்க மண்டைக்கு இடுக்குதுன்னு சொல்லி அதை வெட்ட சொன்னீங்க, நீங்க தானப்பா. என்னப்பா மறந்துட்டீங்களா? ஆமாடா மகனே, நான் மறந்துட்டேன். என்ன மன்னிச்சிடுறா டேய். எனக்கு வர வர வயசாகுது இல்ல, அதனால மறதியும் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப கூட பாரு, எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு உங்க அம்மா பேரு சுருவம்மா, ஆனா நான் கூப்பிட்டது மால்ட்டின்னு கூப்பிட்டேன். அதுக்கு ஒரு பெரிய சண்டையே ஆச்சுடா. சரிப்பா, விட்டுருங்க. எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுல, கன்ஃபியூஷன் எல்லாம். அம்மா கூட புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. சரிப்பா, இப்பயாச்சும் உங்க மொபைல் கொஞ்ச நேரம் தரலாம்லப்பா எனக்கு. மகனே, இந்தா வாங்கிக்கோ. உன் இஷ்டம், என்ன வேணா பண்ணிக்கோ. கேம் ஆடுறியா, படம் பாக்குறியா, உன் இஷ்டம். ஆனா ஒண்ணு, அந்த கொய்யாக்கா கிலோ மட்டும் மறக்காம விட்டுடு. அப்படியாப்பா. நீங்க எப்ப பார்த்தாலும் தேவையே இல்லாம அவனை சந்தேகப்படுவீங்க. யாரு கால் பண்றது? அம்மா, யாரோ மாலதி அம்மா ஃபோன் பண்ணிருக்காங்க. இத பாருங்க, இங்க எழுதிருக்கு, மாலதி இஸ் காலிங். அட முடிஞ்சதுடா ஜோலி. இப்ப என்ன நடக்குமோ என்னவோ தெரியல. கௌரா, அந்த கோடாரி எடு, நானே அவரை வெட்டிடுறேன். அட சுரம், என்ன மன்னிச்சிடுறி, விட்டுறி. ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். விட்டுரு.